ஹாய் எவ்ரிவான், வெல்கம் டு பவீஸ் ரெசிபி நோட். அவல் கொலக்கட்டை பண்ணலாமா? 3 கப் சிகப்பு அவலை தண்ணியில் 10 மினிட்ஸ் ஊற வச்சு ட்ரெயின் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் கடுகு, கடலைப்பருப்பு ஆயிலில் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்னதாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலையை கோர்ஸாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட 1 கப் துருவின தேங்காய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற அவல் பேஸ்ட்டும் சால்ட்டும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். தேவையான அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணி கொலக்கட்டை மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மல்லியில் ஆட் பண்ணிவிட்டு கொலக்கட்டையை உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பருப்பு பொடியில் டாஸ் பண்ணி காட்டுறேன். ஆயிலில் கடுகு, வரமிளகா, பருப்பு பொடி, கொலக்கட்டையை சேர்த்து டாஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு பொடியோட ரெசிபி என்னோடய பேஜில் இருக்குது, செக் பண்ணுங்கள்.